ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு டே ஃபோர் கோவா சீரிஸ். ஆக்சுவலி நாங்கள் சவுத் கோவா வந்ததுக்கப்புறம் நாங்கள் டூ வீலர் எடுக்கல. ஸோ அதனால் நாங்கள் டூ வீலர் எடுத்துகிட்டு சவுத் கோவாவில் இருக்கிறத வந்துட்டு நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்கிறதுக்காண்டி நாங்கள் கிளம்பிட்டோம். சவுத் கோவாவில் ட்ராவல் பண்ணுறப்போ சீரியஸாக வந்துட்டு ஊட்டி மலை, கொடைக்கானல் மலை அந்த மாதிரிலாம் ஏறுறப்போ அந்த ஃபீல் கொடுத்துச்சு. என் ஒய்ஃப்மே கொஞ்சம் நேரம் ஓட்டினாங்க. நாங்கள் போன இடம் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கேப் கஃபே கோவா. சீரியஸாக வேறு லெவல் ஆம்பியன்ஸுங்க. நாங்கள் ஆஃப்டர்நூனுக்கு மேலே சன்செட் பார்க்குற மாதிரி தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். அந்த ரெஸ்டாரண்ட்குள்ளே என்ட்ரானோனையே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்டெப்ஸில் நடந்து போகிறப்பயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த சீ வியூலாம் வந்துட்டு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. அண்ட் தென் வந்துட்டு அங்கே லக்ஸுரி காட்டேஜஸ், டைனிங் எக்ஸ்பீரியன்ஸு, அந்த கேப் கெஃபேவே வந்துட்டு சீரியஸாக வந்துட்டு அவுட்ஸ்டாண்டிங்ஸ். கண்டிப்பாக சவுத் கோவா போனீங்கன்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நிஜமாவே வந்துட்டு இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்பாட் ஃபார் ரிலாக்ஸேஷனுங்க. ஹனிமூனர்ஸ்க்கு, கப்புள்ஸ்க்கு அண்ட் தென் நேச்சர் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு ஆப்டாக இருக்கும். நிஜமாவே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அடுத்தடுத்து மினி விளாக்ஸ் அண்ட் ஃபேமிலி விளாக்ஸில் நான் வந்து உங்களை பார்க்குறேன். அன்டில் தென் பை பை ஃப்ரம் கோகுல். அப்படியே என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க.